வணக்கம் மாணவர்களே. எலக்ட்ரீஷியன் ட்ரேட்களின் இந்த அமர்வில் குறைபாடுகளை எவ்வாறு சோதிப்பது, பகுப்பாய்வு செய்வது மற்றும் மின்னழுத்த நிலைப்படுத்தி, எமர்ஜென்சி லைட் மற்றும் யூபிஎஸ் ஆகியவற்றை எவ்வாறு சரி செய்வது என்று உங்களுக்கு கற்பிக்கப்படும். இந்த பயிற்சியின் முடிவில் நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். வோல்டேஜ் ஸ்டெபிலைசரின் டிஃபெக்ட்ஸை அனலைஸ் செய்யவும், டிஃபெக்டின் அடிப்படையில் வோல்டேஜ் ஸ்டெபிலைசரை சரிபார்த்து சரி செய்யவும், எமர்ஜென்சி லைட்டில் உள்ள குறைபாடுகளை அடையாளம் காணவும், எமர்ஜென்சி லைட்டை சரி செய்வதன் மூலம் குறைபாடுகளை பார்ப்பதற்கும், யூபிஎஸ்ஸில் உள்ள பிழைகளை அனலைஸ் செய்யவும், யூபிஎஸ்ஸை சரி செய்வதன் மூலம் பிழைகளை சரி செய்யவும் முடியும். டெஸ்டிங், அனலைசிங் டிஃபெக்ட்ஸ் மற்றும் ரிப்பேரிங் வோல்டேஜ் ஸ்டெபிலைசர், எமர்ஜென்சி லைட் மற்றும் யூபிஎஸ் ஆகியவற்றை சரி செய்வதற்கு தேவையான டூல்ஸ் மற்றும் இன்ஸ்ட்ருமெண்ட்களை பார்க்கலாம். டூல்ஸ் ஆர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ட்ரைனிங் டூல் கிட் 1 செட். கனெக்டர் ஸ்க்ரூ டிரைவர் செட் 1. லைன் ஆர் நியான் டெஸ்டர் 500 watts 1. soldering iron 35 watts 250 volt 1. desoldering gun 1. multimeter analog or digital 1 number. clamp on meter 1. equipments. common UPS 625 VA bar 12 volt 1. sealed leading acid battery with operational manual maintenance free battery 12 volt bar 120 Ah 1 number. CRO 20 MHz bar dual trace 1 number. assembled circuit of voltage stabilizer to be checked. assembled circuit of emergency light check செய்யவும். assembled circuit of online UPS check செய்யவும். materials or components. spare components தேவையான அளவு, solder 60/40 தேவையான அளவு, soldering flux தேவையான அளவு, connecting wire தேவையான அளவு. டெஸ்டிங், அனலைசிங் டிஃபெக்ட்ஸ் மற்றும் ரிப்பேரிங் வோல்டேஜ் ஸ்டெபிலைசர், எமர்ஜென்சி லைட் மற்றும் யூபிஎஸ் ஆகியவற்றை சரி செய்வதற்கான தயாரிப்புகளை பார்க்கலாம். இந்த பயிற்சியில் சர்வீஸ் ஃப்ளோ சீக்வன்ஸ், வோல்டேஜ் ஸ்டெபிலைசர் பிழை மற்றும் சரி செய்தலை அனலைஸ் செய்வது எங்கள் முதல் பணியாகும். வோல்டேஜ் ஸ்டெபிலைசரின் அதன் மாதிரி, தயாரிப்பு மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன் போன்ற அனைத்து தொடர்பு தகவல்களையும் சேகரிக்கவும். மேலும் கிடைக்கக்கூடிய டாக்குமெண்டேஷன் மற்றும் டபுள் ஷூட்டிங் வழிகாட்டிகளை சேகரிக்கவும். வெளிப்படையான சிக்கல்களை கண்டறிய சில ஆரம்ப சோதனைகள் செய்வதன் மூலம் தொடங்கவும். வோல்டேஜ் ஸ்டெபிலைசரின் முழுமையான விஷுவல் இன்ஸ்பெக்ஷன் நடத்தவும். ஃபிசிக்கல் டேமேஜ், லூஸ் கனெக்ஷன்ஸ் ஆர் பர்ன் காம்பனண்ட் ஏதேனும் உள்ளதா என பார்க்கவும். கெப்பாசிட்டர்ஸ், புரோக்கன் வயர்ஸ் ஆர் டேமேஜ்ட் பிசிபி ட்ரேசஸில் வீக்கம் அல்லது கசிவு உள்ளதா என சரிபார்க்கவும். ஏதேனும் சிக்கல்கள் கண்டறியப்பட்டால் பழுது பார்க்கும் செயல்பாட்டின் போது அவை தீர்க்கப்பட வேண்டும். ஸ்டெபிலைசர் பார்ட்ஸ் ஆர் காம்போனன்ட்ஸில் ஏதேனும் ஷார்ட் சர்க்யூட் இருக்கிறதா என்ற சர்க்யூட்டை கவனமாக சரிபார்க்கவும். ஸ்டெபிலைசர் யூனிட்டில் ஏசி மெயின் சப்ளையை ஓம் மீட்டரால் கனெக்ட் செய்து சர்க்யூட்டை ஆன் செய்வதன் மூலம் எதிர்ப்பை சரிபார்க்கவும். அது 0 ரெசிஸ்டன்ஸ் காட்டினால் டெட் ஷார்ட்டை குறிக்கிறது. இன்புட் வோல்டேஜ் ஸ்டெபிலைசரை குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். ஷார்ட் சர்க்யூட்டை சோதித்த பிறகு பார்வை அல்லது ஓம் மீட்டர் மூலம் ஏதேனும் ஓப்பன் சர்க்யூட் உள்ளதா என சரிபார்க்கவும். மீட்டர் இன்ஃபினிட்டியை காட்டினால், அதாவது ஓப்பன் சர்க்யூட். இது ஒரு ஹெல்த்தி சர்க்யூட் என்றால் அது சில ரெசிஸ்டன்ஸ் ரீடிங்கை காண்பிக்கும். மீட்டர் ரீடிங் மூலம் சர்க்யூட்டின் நிலையை அனலைஸ் செய்யவும். ஸ்டெபிலைசர் ஷார்ட் சர்க்யூட் ஃபால்ட் இல்லாமல் இருந்தால் அதை மெயின் சப்ளை உடன் இணைத்து ஆன் செய்ய வேண்டும். சோதனையின் போது காணப்பட்ட அறிகுறிகளின் அடிப்படையில் சாத்தியமான தவறு பகுதிகளை அடையாளம் காணவும்.
ஸ்டெபிலைசர் தொடர்புடைய பொதுவான ஸ்டபிள் ஷூட்டிங் கைடை பார்க்கவும். வோல்டேஜ் ஸ்டெபிலைசரில் சில பொதுவான ஃபால்ட், வோல்டேஜ் ரெகுலேட்டர், டிஃபெக்டிவ் கெப்பாசிட்டர், ஓப்பன் ஆர் ஷார்ட்டட் சர்க்யூட்ஸ் அல்லது ஓவர் ஹீட்டிங் காம்போனன்ட்ஸ் ஆகியவை அடங்கும். யூனிட்டின் அறிகுறிகளை சரிபார்த்து அறிகுறிகளை பதிவு செய்யவும். ஃபால்ட்டை சர்வீஸ் ஃப்ளோ சீக்வன்ஸ் மூலம் அனலைஸ் செய்யவும். பிழையை மேலும் தனிமைப்படுத்த காம்போனன்ட் லெவலை சோதனை செய்யுங்கள். இது சரியான செயல்பாட்டிற்கான தனிப்பட்ட காம்போனன்ட் சரிபார்க்கிறது. ரெசிஸ்டன்ஸ், கெப்பாசிட்டன்ஸ் அண்ட் கண்டினியூட்டியை மெஷர் செய்ய மல்டிமீட்டர் போன்ற பொருத்தமான டெஸ்டிங் டூல்ஸை பயன்படுத்தவும். வோல்டேஜ் ரெகுலேட்டர்ஸ், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், டயோட்ஸ் மற்றும் கெப்பாசிட்டர்ஸ் போன்ற முக்கிய காம்போனன்ட்ஸ்களை சோதிக்கவும். டெஸ்டிங்கின் போது கண்டறியப்பட்ட ஏதேனும் தவறான காம்பவுண்டை மாற்றவும். எமர்ஜென்சி லைட்டை சரி செய்து ட்ரபிள் ஷூட்டிங் சீக்வன்ஸ் பிளாக் உதவியுடன் மெயின்டைன் செய்வது நம்முடைய அடுத்த டாஸ்க். வேலையை தொடங்குவதற்கு முன் தேவையான டூல்ஸ் உங்களிடம் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எலக்ட்ரிக் ஷாக்கை தவிர்க்க பவர் சோர்ஸிலிருந்து எமர்ஜென்சி லைட்டின் துண்டிக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். அதில் பேட்டரி இருந்தால் அதையும் ரிமூவ் செய்யவும். ஏதேனும் காணக்கூடிய ஃபிசிக்கல் டேமேஜ், லூஸ் கனெக்ஷன்ஸ் அல்லது பர்ன்ட் காம்பனன்ட்ஸ் உள்ளதா என எமர்ஜென்சி லைட்டை சரிபார்க்கவும். புரோக்கன் வயர்ஸ், லூஸ் ஸ்க்ரூஸ், ஓவர் ஹீட்டிங் அறிகுறிகள் உள்ளதா என பார்க்கவும். எமர்ஜென்சி லைட்டை பவர் அவுட்லெட்டில் பிளக் செய்யவும் அல்லது பேட்டரியை மீண்டும் இணைக்கவும். இண்டிகேட்டர் லைட் ஆன் ஆகிறதா என்று சரிபார்த்து பவர் லைட்டுடன் ரீச் ஆகிறதா என்று சரிபார்க்கவும். பவர் இல்லை என்றால் ஏதேனும் சிக்கல்கள் உள்ளதா என பவர் சோர்ஸ், அவுட்லெட் அல்லது பேட்டரியை சரிபார்க்கவும். ஏதேனும் பழுதடைந்த அல்லது எரிந்த பல்புகளை மாற்றி அமைக்கவும். பல்புகள் எமர்ஜென்சி லைட்டுடன் கம்பேட்டிபிளாக இருப்பதை உறுதி செய்யவும். தளர்வான அல்லது துண்டிக்கப்பட்ட கனெக்ஷனுக்கு ஒயரை சரிபார்க்கவும். ஒயர்கள் பழுதடைந்துள்ளதா அல்லது சேதமடைந்துள்ளதா என சரிபார்க்கவும். எமர்ஜென்சி லைட்டில் உள்ள காம்பனன்ட்கள், பார்ட்ஸ்கள் ஏதேனும் ஷார்ட் சர்க்யூட்டாக சப்ளையை கனெக்ட் செய்வதற்கு முன் சர்க்யூட்டை கவனமாக சரிபார்க்கவும். ஓம் மீட்டரில் மெயின் சப்ளை கேபிளை கனெக்ட் செய்து ஏசி மெயினுடன் கனெக்ட் செய்த சர்க்யூட்டை நோட்டை ஆன் செய்வதன் மூலம் எதிர்ப்பை சரிபார்க்கவும். ஷார்ட் சர்க்யூட் சோதித்த பிறகு பார்வை அல்லது ஓம் மீட்டர் மூலம் ஏதேனும் ஷார்ட் சர்க்யூட் உள்ளதா என சரிபார்க்கவும். மெயின் ரீடிங் மூலம் சுற்று நிலையை அனலைஸ் செய்யவும். எமர்ஜென்சி லைட் ஷார்ட் சர்க்யூட் ஃபால்ட் இல்லாமல் இருந்தால் அதை சப்ளை மெயினுடன் கனெக்ட் செய்து ஆன் செய்யவும். யூனிட்டின் அறிகுறிகளை சரிபார்த்து அறிகுறிகளை பதிவு செய்யவும். நீங்கள் ஏதேனும் சிக்கல்கள் கண்டால் தேவையான வயரிங் பழுது பார்க்கவும் அல்லது மாற்றவும்.
எமர்ஜென்சி லைட்டில் பேட்டரி இருந்தால் அதன் வோல்டேஜை அளவிட மல்டிமீட்டரை பயன்படுத்தவும். பேட்டரி முழுவதும் சார்ஜ் செய்யப்பட்டிருப்பதையும் ஸ்பெசிஃபிக் ரேஞ்சில் வோல்டேஜ் இருப்பதையும் உறுதி செய்யவும். பேட்டரி பழுதடைந்தாலோ அல்லது டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாலோ அதை புதியதாக மாற்றவும். எமர்ஜென்சி லைட்டில் ரீசார்ஜபிள் பேட்டரி இருந்தால் சார்ஜிங் சர்க்யூட்டை இன்ஸ்பெக்ட் செய்யவும். சர்வீஸ் ஃப்ளோ சீக்வன்ஸ் உதவியுடன் ஃபால்ட் அனலைஸ் செய்யவும். ஏதேனும் பழுதடைந்த காம்பனன்ட்ஸை சரி செய்து அல்லது மாற்றிய பின் எமர்ஜென்சி லைட்டை மீண்டும் இயக்கவும். பவர் சோர்ஸுடன் கனெக்ட் செய்யவும் அல்லது பேட்டரி வந்தினால் இன்சர்ட் செய்யவும். லைட் சரியாக வேலை செய்கிறதா என்று சோதிக்கவும். இந்த பயிற்சியில் நம்முடைய மூன்றாவது டாஸ்க் யூபிஎஸ் சோதனை செய்து தவறுகளை கண்டறிந்து சரி செய்வது. முதலில் கொடுக்கப்பட்ட நேம் பிளேட்டின் விவரங்களை படித்து விளக்க வேண்டும். டைப்ஸ் ஆஃப் யூபிஎஸ், ஆன்லைன் ஆஃப்லைன், மாடல், பவர் ரேட்டிங் VA, சேஞ்ச் ஓவர் டைம் மில்லி செகண்ட்ஸ், பேட்டரி ரேட்டிங், பேக்கப் டைம் ஹவர்ஸ். யூபிஎஸ்ஸை ஆன் செய்து யூபிஎஸ் பிளக்இன் மூலம் மாற்றவும். லைன் நார்மல் LED கிரீன் லைட்கள் வரை 1 செகண்டுக்கு மேல் ஆன் ஆஃப் டெஸ்ட் சைலன்ஸ் பட்டனை அழுத்தி பிடிக்கவும். அதாவது யூபிஎஸ் ஆன் மற்றும் பயன்படுத்த தயாராக உள்ளது. கிரீன் LED ஒளிரவில்லை என்றால் சாத்தியமான காரணங்கள்: 1. பட்டனை அழுத்தாமல் இருக்கலாம் அல்லது மிக குறுகிய காலத்தில் அழுத்தியிருக்கலாம். 2. பேட்டரியின் வோல்டேஜ் 10 வோல்ட்டுக்கும் குறைவாக இருக்கலாம். 3. PCB ஃபெயிலியர். லோட் பேட்டரி மோட் 20 வாட்டுக்கும் கீழே இருக்கலாம். யூபிஎஸ் பரிசோதனை செய்வதன் மூலம் சிக்கலை கண்டறிந்து சிக்கலை தீர்க்கும் வரிசை பிளாக் டயக்ராமில் குறிப்பிடுவதன் மூலம் இந்த பிழையை சரி செய்யவும். ஆஃப் செய்ய யூபிஎஸ்ஸை அழுத்தி லைன் நார்மல் அல்லது பேக்கப் LED ஆஃப் ஆகும் வரை 3 செகண்டுக்கு மேல் ஆன் ஆஃப் அல்லது டெஸ்ட் அல்லது சைலன்ஸ் பட்டனை அழுத்தி பிடிக்கவும். சுவிட்சின் நிலையை சரிபார்க்கவும் அல்லது LED மஞ்சள் LED பேக்கப் எடுக்கவும் அல்லது சுவிட்சை 3 செகண்டுக்கு மேல் அழுத்தி யூபிஎஸ் ஆஃப் ஆகவில்லை என்றால் ப்ராப்ளமை சரி செய்யவும். யூபிஎஸ் மற்றும் பேட்டரியை ஆஃப் செய்ய ஆன் ஆஃப் டெஸ்ட் சைலன்ஸ் சுவிட்சை 3 செகண்டுக்கு மேல் அழுத்தவும். பேக்கப் LED மஞ்சளை சரிபார்க்கவும். மஞ்சள் LED பேக்கப் லைட் ஆஃப் என்றால் யூபிஎஸ் மற்றும் பேட்டரி ஆஃப் நிலையில் இருக்கும். பின்புற LED ஆஃப் ஆகவில்லை என்றால் யூபிஎஸ் எப்போதும் பேட்டரி பயன்முறையில் இருப்பதை குறிக்கிறது. இந்த தவறுக்கான காரணங்கள் பவர் கார்டு ஃபியூஷன் அல்லது பேக்கப் நார்மல் வோல்டேஜ் ஆக இருக்கலாம். பவர் கார்டு AC ஃபியூஸ், அப்நார்மல் வோல்டேஜ் மற்றும் PCB ஆகியவற்றின் நிலையை சரிபார்க்கவும்.
ட்ரபுள் ஷூட்டிங் சீக்வன்ஸ் பிளாக் டயக்ராம் குறிப்பிடுவதன் மூலம் சிக்கலை சரி செய்யவும். ஆன் ஆஃப் டெஸ்ட் சைலன்ஸ் பட்டனை ஒரு செகண்டுக்கு குறைவாக அழுத்தவும். ஏசி மெயின் பவர் சப்ளை கிடைக்கும் போது யூபிஎஸ் செயல்பாட்டை கவனிக்கவும். யூபிஎஸ் பேட்டரி பயன்முறையில் லோடு உடன் இயங்கினால் பேட்டரி எல்இடி லைட் அப் அல்லது யூபிஎஸ் ஆன் லைன் செயல்பாட்டில் இருப்பதை குறிக்கிறது. யூபிஎஸ் ஆனது பேட்டரி பயன்முறையில் லோடிங் இயங்காமல் உடனடியாக ஆன்லைனில் செயல்பாட்டை திருப்பி ரெட் எல்இடியை லைட் செய்தால் பேக்கப் நேரம் மிக குறைவாக இருப்பதால் மாற்ற வேண்டும் அல்லது ரீசார்ஜ் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 4 மணி நேரத்திற்கு உடனடியாக பேட்டரியை ரீசார்ஜ் செய்யவும். இதுவரை நீங்கள் கற்றுக்கொண்டதை மீண்டும் பார்ப்போம். மின்னழுத்த நிலைப்படுத்தியின் குறைபாட்டை பகுப்பாய்வு செய்யுங்கள். குறைபாடுகளின் அடிப்படையில் மின்னழுத்த நிலைப்படுத்தியை சரி செய்யவும். அவசர ஒளியில் உள்ள குறைபாடுகளை அடையாளம் காணவும். எமர்ஜென்சி லைட் சரி செய்வதன் மூலம் குறைபாடுகளை சரி செய்யவும். யூபிஎஸ்ஐ சரி செய்வதன் மூலம் பிழையை சரி செய்யவும். மின்னழுத்த நிலைப்படுத்தி, எமர்ஜென்சி லைட் மற்றும் யூபிஎஸ் ஆகியவற்றை எவ்வாறு சோதிப்பது, பகுப்பாய்வு செய்வது மற்றும் சரி செய்வது எப்படி என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி மாணவர்கள்.